ஈவினிங் திடீர்னு மழை வந்தனால பூவெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு. மீதி இருக்கிறதையாவது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலான்ட்டு கட் பண்ணிட்டு இருந்தேன். வரும்போது முட்டை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையுமே ஒரு அட்டை ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காண்டி இந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மீதி ஒரு அட்டை வெளியில் வச்சுருக்கேன். சுண்டல் வேக வைக்கலான்ட்டு பட்டாணி ஊற வச்சுருந்தேன். பீச் சுண்டல் கேட்டாங்க. கிளைமேட் குளிராக இருக்கு இல்லையா, அதனால் பீச் சுண்டல் செய்யலான்ட்டு பட்டாணியில் கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சுக்கிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டு அதையுமே பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஒரு 2 பட்டை, கிராம்பு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் நல்லா கலந்து விட்டுட்டேன். பச்சை வாசம் போன பிறகு கொஞ்சமாக கரம் மசாலாவும் உப்பும் போட்டிருக்கேன். லாஸ்ட்டாக வேக வச்சுருக்க பட்டாணி நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா கலந்து விட்டோன்னே கொதிக்க வச்சு இறக்குனா அவ்வளோதான், பீச் சுண்டல் ரெடி. இதில் வெங்காயம்லாம் போட சொன்னாங்க. நான் கேரட்டும் மாங்காவும் துருவி கொடுத்து அதோட போட்டு விட்டுட்டேன்.